நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன் பிளே ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் படம் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒரு படத்தோட ஸ்டார்டிங் ஃப்ரேமும் எண்டிங் ஃப்ரேமும் சிமிலராக இருக்கிற பட்சத்தில் அதை புக் எண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஹாலிவுட்டில் வர எல்லா படங்களுமே இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி தான் வரும். ஒரு படத்தோட ஸ்டார்டிங்கில் வர கேரக்டர் அதே அந்த படத்தோட முடிவில் என்னவாகுதுங்கிறத ஆடியன்ஸ்க்கு கன்வே பண்ணுறது தான் புக் எண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், பாங் ஜூன் ஹோ டைரக்ஷனில் வந்த பேராசைட் படத்தோட ஸ்டார்டிங்கில் தொடங்குற இந்த சீன் ஒரு ஹோப்போட அந்த கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணும். அதே அந்த படத்தோட முடிவில் அதே சிமிலர் கேமரா மூமெண்ட், ஆனால் அந்த கேரக்டருடைய ட்ராமாவை ஆடியன்ஸ்க்கு கன்வே பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணுங்கப்பா பின்றாம்பா. இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் ஹாலிவுட்டில் இருக்குது. சாம் மெண்டஸோடைய 1917, டேவிட் ஃபின்ச்சருடைய கான் கேர்ள்னு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. நீங்கள் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் படம் ரொம்பவும் மெச்சூர்டாகவும் யூனிக்காகவும் இருக்கும். ஃபார் மோர் அப்டேட்ஸ், ஃபாலோ பியூர் சினிமா.